வணக்கம், நான் டாக்டர் Belinda Anet, கன்சல்டன்ட் பல்மனாலஜிஸ்ட், காவேரி ஹாஸ்பிட்டல், திருநெல்வேலி. கொரட்டை வருவது ஒரு நோயா? கிடையாது. கொரட்டை ஒரு அறிகுறி, ஒரு சிம்டம். அது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சுவாசிக்கும் போது காற்று மூக்கு வழியாக போய் நம்ம நுரையீரலுக்கு போய் சேருது. அந்த பேசேஜ் வேலை ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா வரக்கூடியது தான் கொரட்டை ஆர் ஸ்னோரிங். நம்ம மூக்கில் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தோன்னா நேசல் செப்டல் டீவியேஷன், மூக்கு தண்டுவடம் வளைந்திருக்கிறது, மூக்கில் ஏதாவது ஒரு பாலிப் இருக்கோ, அப்புறம் அடினாய்ட்ஸ், டான்சில்ஸ் அந்த மாதிரி எதுவும் தொந்தரவு இருக்கா, தைராய்டு கிளாண்டில் எதுவும் பிரச்சனைகள், தைராய்டு கிளாண்டு பெருசாகும் போது அது மூச்சுக்குள்ளாய வெளியே இருந்து அமுக்கும்போது கொரட்டை ஏற்படலாம். இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கா, அப்புறம் டென்டிஷனில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் கூட கொரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு சர்ஜரி மூலமாக ஒரு பெர்மனன்ட் தீர்வு காணலாம் அவங்க. அப்புறம் இன்னும் வயதானவங்க, எடை கூடினவங்க, டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் போன்ற கோமார்பிட் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு எதனால் கொரட்டை வருதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு ஒரு டீட்டெயில்டாக ஸ்லீப் ஸ்டடி பார்க்கணும். ஸ்லீப் ஸ்டடி ஓவர் நைட் நீங்கள் தூங்கும் போது உங்கள் உடலில் ஏற்படுற சேஞ்சஸை நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் ஆக்சிஜன் லெவல் எந்த அளவு கம்மியாகுது, இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் வச்சு எதனால் உங்களுக்கு கொரட்டை வருது அப்படின்னு நம்ம கண்டறியலாம். மெயினான அப்புறம் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு எடை குறையிறதுக்கான வெயிட் லாஸ் மேனேஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எடை கூடும்போது கழுத்தில் உள்ள அந்த ஃபேட் டிஷ்யூ அதிகமாகும். அது போய் நம்மளோட சுவாச குழாயை கம்ப்ரெஸ் பண்ணும் போதும் ஸ்னோரிங் ஏற்படலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேனேஜ்மெண்ட் வெயிட் லாஸ் தான். அடுத்து நம்ம எதனால் உங்களுக்கு அந்த கொரட்டை வருதுங்குரிய காரணத்தை வச்சு எய்தர் சர்ஜரி ஆர் சிபேப் தெரப்பி அப்படிங்கிற ஆப்ஷனும் உங்களுக்கு கிடைக்கலாம். தேங்க்யூ.